அதிமுகவின் கொடி உள்ளிட்டவற்றை பன்னீர் அணியினர் பயன்படுத்தக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்ததை அடுத்து சென்னை ராயப்பேட்டையில் கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அதிமுகவின் கொடியையும் சின்னம், பெயர் மற்றும் அலுவலக முகவரியையும் பன்னீர் ஆதரவாளர்கள் பயன்படுத்தக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. இதனைத் தொடர்ந்து அதிமுக தலைமை அலுவலகம் அமைந்துள்ள ராயப்பேட்டையில் அண்ணா தொழிற்சங்க பேரவையினர், பேரவை நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் ஏராளமானோர் குவிந்தனர். அப்போது அதிமுக இலக்கிய அணி செயலாளரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான டி. சிவராஜ் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி கொண்டாடினர். இதேபோன்று அவை சண்முகம் சாலை வழியாக சென்ற மக்களுக்கும் இனிப்புகள் வழங்கி உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அதிமுகவின் கொடி, சின்னம் மற்றும் பெயரை பயன்படுத்த பன்னீருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்ததை தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்டம் மணல்மேடு பகுதியில் முன்னாள் எம்எல்ஏ வி. ராதாகிருஷ்ணன் தலைமையில் கழக நிர்வாகிகள் பட்டாசு வெடித்தும் இனிப்புகளை வழங்கியும் கொண்டாடினர். இதில் மணல்மேடு பேரூர் கழக செயலாளர் தொல்காப்பியன், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் சி. மதன், மாவட்ட மாணவரணி செயலாளர் ராஜராஜன் என பலர் கலந்து கொண்டனர். அதிமுக கொடி, சின்னம் மற்றும் பெயரை பயன்படுத்தக்கூடாது என பன்னீருக்கு விதிக்கப்பட்ட இடைக்கால தடையை கொண்டாடும் விதமாக மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் வடக்கு ஒன்றிய கழக சார்பில் தேரெழுந்தூர் பகுதியில் அதிமுகவினர் பட்டாசுகள் வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர் எஸ். பவுன்ராஜ் தலைமையில் கழக நிர்வாகிகள் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.